இன்றைக்கி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வேலையாக எங்கள் ஊர்லேருந்து திருவண்ணாமலைக்கு போயிட்டுருந்தேன். போகிற வழியில் பார்த்தா ஒரு சின்ன காடு இருந்துச்சு. அந்த காட்டில் மான்லாம் இருக்குன்னு போர்டு வச்சுருந்தாங்க. சரி போகும்போது அவசரத்தில் பார்க்க முடியல. வரும்போது பொறுமையாக தேடுவோன்னு நானும் பொறுமையாக வண்டியில் தேடி பார்த்தேன். ஒரே மான் கூட கண்ணில் மாட்டல. சரின்னு வர வழியில் இருக்கிற என் ஃப்ரெண்டு ஊருக்கு போயிட்டேன். என் ஃப்ரெண்டு ஊரில் ஆறு போகுது. ஆறுக்கு நடுவில் செக் டேம் இருக்கும். அங்கே போனால் செம சூப்பராக இருந்துச்சு. நீங்களே அந்த தண்ணி வர சவுண்டை கொஞ்சம் நேரம் கேளுங்களேன். அங்கே நின்று வேடிக்கை பார்க்க பார்க்க குளிக்கணும்னு ஆசை வந்துருச்சு. நான் என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன். ஆனால் எங்களால் குளிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டான். சரின்னு வேடிக்கை பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.